Welcome back to our channel. இன்னைக்கு நாங்க ஒரு ட்ரிப் போறோம். அந்த ட்ரிப் உங்களுக்கு சஸ்பென்ஸாவே இருக்கட்டும். போக போக நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. அது ஒன்றும் அவ்வளோ ஹார்டாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்படின்னா தெரிஞ்சுக்க முடியும் நம்ம எங்கே போகிறோம்னு. ஆனால் இப்போ நாங்கள் வீட்டில் இருந்துலாம் கிளம்பியாச்சு. ஒரு 7 மணிக்குள்ளே கிளம்ப சொன்னாங்க அப்பா, அதனால் கிளம்பியாச்சு. ஸோ டைம் இல்லை வீடியோ. நாங்கள் திருநெல்வேலி வந்துட்டோம். திருநெல்வேலியில் ஒரு பாபா கோவில் இருக்குது. போகிற வழியில் சாய்பாபா கோவில் இருக்குது. அங்கே போகிறோம். வீட்டு இருக்கோம். ஆமாம், ஸ்ட்ரெயிட் ரோடு தான். இது வந்து திருநெல்வேலி பைபாஸில் உள்ள பாபா கோயில். அன்றைக்கி நாங்கள் தேர்ஸ்டே போனோமா, ஸோ அதனால் பாபா தர்ஷன் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்த ஒரு ரம்மியமான இடத்துல மலை மேலே அழகான பாபா கோயில் சுவாமி தர்ஷன் நல்லா இருந்தது. எங்கே வந்திருக்கோம் பாபா சாய்பாபா கோவில். साईराम चल, ओम साईराम चल. எடுத்துக்கலாம். நல்ல பிள்ளையாக பார்த்தேன். பாருங்கள், பாபா கோவில் நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. பாருங்கள், பாபா கோவிலிருந்து பாருங்கள் மலை எப்படி இருக்குது, செமையாக இருக்குது. பூவும் அழகாக இருக்குது. ரெசார்ட் வந்து செக்இன் டைம் வந்து 2 o'clock தான். ஸோ அதனால் கொஞ்சம் ஏர்லியராக கிளம்புனா கொஞ்சம் குழந்தைங்க என்ஜாய் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு போனோம். இது வந்து திருநெல்வேலி நாகர்கோவில் பைபாஸ் ரோடு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இங்கே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த 2 மவுண்டன்ஸ் நல்ல இன்னும் சாப்பிட்டுட்டு அப்படி ஃபர்தராக மூவ் பண்ணோம். சாய் என்ன பண்ணுற? நல்லா இருக்கா? ஃபஸ்ட் முடிச்சுட்டு நாங்கள் இப்போ நாகர்கோவில், அது ஆரல்வாய்மொழி வழியாக இப்போ நாங்கள் பூதப்பாண்டி ஊர் அந்த ரோட்டில் போயிட்டுருக்கோம். அதுதான் அந்த வேக்கு ரெசார்ட் போகிறது வே. ஸோ அந்த மழையோட இது அழகாக நான் நின்று ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு செம வியூ மாட்டிருக்கு. போது அம்மா ஃபோட்டோ எடுக்குமாம்மா? நான் உன்னை மறந்துட்டு பேசுகிறேன். மெயின் ரோடில் எப்படி வண்டியை நிப்பாட்டி எடுக்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களால் மெயின் ரோடில் வண்டியை நிப்பாட்டி ஃபோட்டோஸ் எடுக்க முடியல. மரங்கள் அழகாக
சாய்க்குட்டி நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரான் என் பக்கத்தில் உட்காந்து. போமா எங்கே போகிறோம்? ரெசார்ட். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசார்ட் நாகர்கோவிலில் திருப்பரப்பு ஃபால்ஸ் பக்கத்தில் தான் இருக்குது. நாங்கள் அதுக்கிட்ட ரீச் பண்ணிட்டோம். அது பக்கத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டருக்காக தான் அந்த ரெசார்ட் இருக்குது. வியூ கழிச்சு பார்த்தீங்கன்னா அப்பா எங்கேயோ ஸ்ட்ரெயிட்டாக மலைக்கு மேலே போடுறேன்னு நினைக்கிறேன். அந்த மலை வியூ நல்லாயிருக்கு. ஐயோ, ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இப்போ ரொம்ப ஆர்வமாக இருக்குது எப்போன்னா அந்த ரெசார்ட் வரும்னு. ஆனால் அப்பா இப்படி ஸ்லோவாக போய்கிட்டு இருக்காங்க. எப்பா சீக்கிரம் போப்பா ப்ளீஸ்ப்பா. எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே உட்காந்துட்டு இருக்க செம போர் அடிக்கி. சரி வெயிட் பண்ணுவோம். ஃபுல்லாக தென்னை மரமாக இருக்குது. கேரளா சைட்லாம் தென்னை மரம் தான் மெயினாக. அடி மலை செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இங்கே ஒரு ஏத்தம் இறக்கும். பட் ரோடு நல்லா இல்லை. சரி அப்படியே போவோம். குடிச்சு போடுது நம்ம எப்பா அப்பா அம்மாடி என்னம்மா குடிக்குது. ஜம்பிங் ஜாக்ஸ்ன்னு நினைக்கிறேன். வண்டி அப்படியே பவுன்ஸ் ஆகுது. நம்ம சொன்னோடனே ரோடு கேவலமாக இருக்குன்னு சொன்னோடனே அப்பா மெதுவாக தான் ஓட்டுறாங்க. பரவாயில்ல. சரி பரவாயில்ல, இந்த இயற்கையெல்லாம் ரசிக்கலாம்னு நினைத்தேன். இப்போ எனக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அதை போய் பார்த்துட்டே இருக்கணும். ஜன்னல் வழியாக அப்படியே பார்த்துட்டே இருக்கேன். வருமானு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்படியே போய்கிட்டே இருக்கும். போடுங்க. திண்டுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ரப்பர் தோட்டங்கள். எப்பா எவ்வளோ ரப்பர் மரங்கள். இவ்வளோ இதுலேருந்து ரப்பர் எடுப்பாங்களா? குட்டிங்க ஃபுல்லும் ரப்பர் எஸ்டேட் தான் சுற்றி. இதான் லேக் வியூ. நம்ம போயிட்டுருக்கோம் அந்த ரெசார்ட் பக்கத்தில். நம்ம கொஞ்சம் ஸ்லோ பண்ணி பார்ப்போமா, வீடியோ எடுக்கலாம். இது வந்து சித்தார் லேக்கு. இது பக்கத்தில் தான் நம்ம இந்த ரெசார்ட் நம்ம புக் பண்ணியிருக்குது. அனந்தியா. ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. வி ஆர் அவைட்டிங். போடு, ஒரு செம்ம வியூ லேக்கை பாருங்க. போடு. ரெசார்ட் வந்துட்டோம், அனந்தியா. இதான் ரிசப்ஷன். அப்புறம் நேராக போனோன்னா பார்க்கிங் ஏரியா இருக்குது. அதில் காரை பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே நடந்து போகிறோம். நிறைய ஃபுல்லு சுற்றி செடிகள் தான். பார்க்கவே ரம்மியமாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ரப்பர் இது. அப்புறம் அந்த ஃபுல் அந்த பாத்வேலெலாம் லைட்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம ஒவ்வொரு காட்டேஜ், இங்கே நிறைய காட்டேஜஸ் இருக்குது. மொத்தம் 21 காட்டேஜஸ். நிறைய விழா மாதிரி தான் இருக்கும். எல்லாமே லேக் வியூ தான். 21 ரூம்ஸ் தான் இருக்குது. ஒரு சக்ரா காட்டேஜ்னு அப்புறம் சக்ரா, சித்தி, அப்புறம் வேதா, ப்ளஸ் சாதனா, மொத்தம் 21. இது ஃபுல்லும் நம்ம அந்த இடத்துல உட்காந்து பார்த்துட்டு, இது ஃபுல்லுமே அந்த வியூ தான், ரூம் போகிற வியூ. இது வந்து என்ன சொல்லலாம், ப்ளேயிங் ஏரியா, கிட்ஸ் விளையாடுறதுக்கெலாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒவ்வொரு விழாக்கும் போகிறது. எல்லாமே லேக் வியூ. இது நம்ம போயிட்டுருக்கோம். எல்லாமே பார்த்திங்கன்னா லேக் பார்த்து தான் இருக்கும், எல்லா விலாஸுமே. இந்த நேராக பார்க்குறது வந்து இது ஃபுல்லுமே ஒயிட் மார்பிள்ஸில் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது, பார்க்கவே கூலிங்காக, ஒரு இயற்கையோட. இதில் அந்த ஃபுல்லுமே அந்த காலத்துள்ள ஏன்ஷியன் திங்ஸ் போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இது வந்து ஒரு பாண்டுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்குது, தண்ணிக்குள்ளே நடந்து போகிற மாதிரி. ஃபுல்லுமே ஒரு கேரளா செட்டப்பில் அழகாக அமைச்சிருக்காங்க. லில்லி பாண்ட் இது. அந்த லெஃப்ட் சைடில் பார்த்தோன்னா இதான் அவங்களுக்கு ப்ளேயிங் ஏரியா. இங்கே தான் நிறைய இன்டோர் கேம்ஸ் இருக்குது. குழந்தைங்க நிறைய இன்டோர் கேம்ஸ் விளையாடலாம். எல்லா விதமான கேம்ஸும் இருந்தது. கேரம், செஸ்ஸு, லுடோ, எல்லாமே. நம்ம ஈவன் ஷட்டில் கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அங்கே எல்லாமே அங்கே இருக்கும், நம்ம விளாண்டுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் லில்லி.
அழகாக பூத்துருக்கு. ஒவ்வொன்றுமே இப்படி ஏன்ஷியண்ட்டாக ரொம்ப அந்த காலத்து தொழில்நுட்பங்கள். மரங்கள் பாருங்கள், இது நாகலிங்க பூவா அந்த மரம். இது வந்து ரெஸ்டாரண்ட்டு. ஆக்சுவலி எங்கள் செக்இன் வந்து 2 o'clock தான். ஸோ அதனால் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு சும்மா அப்படி இங்கே கூட்டிகிட்டு வந்து சுற்றி பார்த்துட்ருக்கோம். இது வந்து காமன் ஸ்விம்மிங் பூல். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து ட்ரை ஏரியா உங்களுக்கு. இது வந்து வித் லேக் வியூவில். ரெஸ்டாரண்ட்குள்ளே அவங்க நிறைய அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஃபுல்லுமே அப்படி ஏன்ஷியன் நிறைய பொம்மைகள் இருந்தது. அழகாக நம்ம பாரம்பரியத்தை பறைசாற்றுற மாதிரி நிறைய பொம்மைகள் இருந்தது. பார்க்கவே ரம்மியமாக இருந்தது. குழந்தைங்களாம் அப்படி ஆசையாக பார்த்தாங்க. பூல் விழா தான் புக் பண்ணியிருந்தோம், பசங்களுக்கு தெரியாது. இந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து பார்க்கும்போது நல்லா வியூ கிடைக்குது. அப்புறம் இப்போ நாங்கள் வந்து சாப்பாடு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். முன்னாடியே ஆர்டர் பண்ணிட்டோன்னா 1/2 மணி நேரம் கழிச்சு வந்துடும். ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணிட்டோம். இதுதான் காமன் ஸ்விம்மிங் பூல். நல்லா இருக்குல்ல? இது வந்து தண்ணி வந்து வெளியில் விழும் போது இந்த ஓத்த மாதிரி இருக்குல்ல, அதுக்குள்ளே விழுந்துடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய லேக்குன்னு. மலையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. போடு, செம்ம வியூ. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தனியாக ஃபேமிலிக்காக நைட்டு சாப்பிட்றதுக்கு டின்னர்ஸ், நைட்டு மட்டும் இல்லை சாப்பிட்றதுக்காண்டி வச்சுருக்காங்க. சாப்பிட்ற ட்ரை பண்ணணும். ஆனால் இந்த பூ, இந்த இயற்கையெல்லாம் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், ரொம்ப பிடிச்சிருக்கு. உண்மையிலே போன தடவை அந்த தென்காசி ரெசார்ட்டோட எனக்கு இந்த ரெசார்ட் தான் ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. எங்களுக்கும் தான். இனிமேல் என் லைஃப்பில் இது வரைக்கும் போன ரெசார்ட்லேயே இதான் எனக்கு ஃபஸ்ட்டு பிடிச்சது. இங்கே பாருங்கள், அந்த பார்க்லனா குட்டி குட்டி கல் மாதிரி ஒரு அழகாக டிசைனாக வச்சுருக்காங்க. மார்பிள்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த மாதிரி இதெல்லாம் ஆதி காலத்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப பிரமாதமாக மெயின்டைன். அம்மீனா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதான் வாலிபால் கிரவுண்டு. உண்மையிலே இது ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இது சின்ன பசங்களுக்கு உட்கார சேரு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ரூம்குள்ளே போகிறோம். வந்தாச்சு. இப்போ பாருங்கள், உள்ளே போகிறோம். அங்கே பாருங்கள், கொடைனா உட்காரத்துக்கு எல்லாமே இருக்குது. அப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல், அதுக்கு பின்னாடி ஒரு லேக் இருக்கு. வேற லெவல். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ரூமை திறக்கிறோம். ஃபர்ஸ்ட் என்ட்ரியான ஒரு டைனிங் டேபிள் பாருங்கள், ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. அப்புறம் அங்கே கெட்டில் இருக்குது. அப்புறம் ஒரு டஸ்ட்பின். அப்புறம் அங்கே பாருங்கள் பெட்டு, சோஃபா எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க. ஆமாம், நீ மூடு. அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா லேஸ் இந்த எல்லாம் இருக்குது. இப்போது இன்னொன்று சைடு என்ட்ரியாக வரும். இந்த சைட் ஸ்விம்மிங் பூல் பாருங்கள், ஒரு அழகான வியூ இருக்குது. அப்புறம் இந்த சைடு போகும்போதே ஒரு ரூம், இன்னொன்று ரூம் இருக்குது. அதில் பாட்டப்பு போடாம ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பூவெல்லாம் போட்டு செம்மையாக பண்ணியிருக்காங்க. செம்ம டெக்கரேஷனாக இருக்குது. 4 பக்கம் லேக் இருக்கு, எங்கடி போவேன். பாத்ரூம்குள்ளே போகணும். உள்ள போய் பாத்ரூம்குள்ளே போகணும். கதவை தருவேன். இங்கே பாருங்க, கை கழுவ இடம்லாம் இருக்குது. அப்புறம் நம்மளுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இருக்குது. அந்த பபுள்ஸ், அந்த பாட்டப் பபுள்ஸ் எல்லாம் இருக்குது. அங்கே பாருங்கள், ஒரு தண்ணி மாதிரி இருக்குது. அதில் செடினா இருக்குது. போட்டு பாத்டப்பில் பூனா போட்டு கேண்டில்லாம் வச்சுருக்காங்க. செம்ம அம்மா, இந்த மாதிரி ரிசோர்ட்டை என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. அங்கே பாருங்க ஹேண்ட்ஷவர். எப்போ வேற லெவலு. சந்தோஷத்தில் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல.
ஸ்கேண்டில்லாம் பூலாம் பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குச்சு. நம்மளை போய் ஒரு ஸ்விம்மிங் பூலில் குளிய போடணும். சிரிக்கலாம் பறக்கலாம் இறக்கைகள் முளைத்ததே மிதக்கலாம் குதிக்கலாம் கவலைகள் மறக்குமே சிரிக்கலாம் பறக்கலாம் இறக்கைகள் முளைத்ததே மிதக்கலாம் குதிக்கலாம் கவலைகள் மறக்குமே நேரங்கள் காலங்கள் சில் பண்ண தேவையில்லை சென்று கூவிப்பார் சொர்க்கமும் தூரம் இல்லை சாட்டர்டே நைட் மட்டும் பாடிகள் போதவில்லை அன்றாடம் சன்கொண்டான் வேறு இது வேலை இல்லை சிரிக்கலாம் பறக்கலாம் இறக்கைகள் முளைத்ததே மிதக்கலாம் குதிக்கலாம் கவலைகள் மறக்குமே சிரிக்கலாம் பறக்கலாம் இறக்கைகள் முளைத்ததே மிதக்கலாம் குதிக்கலாம் கவலைகள் மறக்குமே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நேற்று நைட்டு செம்ம ஆட்டம் போட்டோம். அதாவது ரெஸ்டாரண்ட்லேருந்து நாங்கள் புக் பண்ணி வீட்டில் தான் சாப்பிட்டோம்னா அந்த லைட்ஸு அந்த இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்ன எங்களுக்கு வந்து ஃபோன் வர சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. அதனால் வீடியோவே எடுக்க முடியல. இப்போ தூக்கம் கலக்கமாக இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த ரெசார்ட் போனீங்கன்னா உங்களுக்கு நைட்டு ரொம்ப சாட்டிஸ்ஃபை. அதுவும் ரொம்ப லைட், இந்த ஒயிட் லைட் நம்ம வீட்டில் இருக்கிற ரூம் லைட்ஸ் அந்த மாதிரி லைட்ஸ்லாம் அங்கே இருக்காது. என்ன மாதிரினா இப்போ ஒயிட் லைட் எல்லோ லைட் மட்டும்தான், ஃபுல் எல்லோ லைட் மட்டும்தான், ஃபுல் இருட்டில் எல்லோ லைட்டு. அப்படின்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. செம்மையாக இருந்துச்சு. ஆனால் உண்மையில நாங்கள் நைட்டு கேம்ஸ்லாம் விளையாடணும். கேரம் பண்ண மாதிரி எல்லாம் விளையாடணும். செம்மையாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அந்த ஆனால் ரெஸ்டாரண்ட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இங்கே ஃபுட்ஸு பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுட்ஸ் செம்மையாக இருந்துச்சு. எல்லாமே கேரளா இந்த மாதிரியான ஃபுட்ஸ், ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோஸ் கடைசி இன்க்ளூட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நாங்கள் இன்னொன்று ரெசார்ட் போகிறோம். அண்ட் நாங்கள் இன்றைக்கி ரப்பர் பிளான்டேஷன் போகிறோம். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.